வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வானல் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் சோம்பு பொரிஞ்சதும் பிரியாணி மசாலா சேர்த்துட்டு இதெல்லாம் லேசாக பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். பெரிய வெங்காயமும் கொஞ்சம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா 2 தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குங்கிறதுக்காக சும்மா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் அது எண்ணெயிலேயே வதங்கட்டும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலாலாம் போட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இந்த மசாலாவெல்லாம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். ஒரு 4 டேபிள் ஸ்பூனில் தண்ணி இருந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம முந்திரி பருப்பை அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதை ஊற்றிக்கலாம். போட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், இல்லைன்னா நிறைய நேரம் நம்ம வேக வைக்கணும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். ஸோ இப்போ இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். காளான் ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் 4 வெட்டிக்கலாம். சின்ன சைஸாக இருந்தால் 2 மட்டும் நறுக்கி போட்டால் போதும். மசாலா கூட நல்லா காளானையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இப்போது காளான் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காளானை வேக விட்டுடலாம் ஒரு மூடி போட்டு. காளானுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம். கடைசியாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் காளானை வேக வச்சிடலாம். அவ்வளோதான், காளான் வெந்து ரெடி ஆகிருக்கு. ஓரளவுக்கு கிரேவி ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.